ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் வறுக்கிறதுக்கான மசாலா ஐட்டம் என்னென்ன தேவைன்றதை நம்ம பார்க்க போகிறோம். சிக்கன் 65, கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கலை. இந்த டைம் வாங்கிட்டோம். நான் எப்போவுமே அரைச்சி தான் யூஸ் பண்ணுவேன். இந்த டைம் தான் வாங்கியிருக்கிறேன். அரிசி மாவு, இப்போது சிக்கன் 65 போட்டுக்கிறாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போடுங்க. போதும், டேஸ்ட்டுக்கு தான், அந்த வாசனைக்கு தான். அதிகமாக போட்டால் பிரிஞ்சிரும். கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டீஸ்பூன். அரிசி மாவு முறுமுறுப்புக்கொசரம் ஒரு 1/2 டீஸ்பூன் போதும். சால்ட், உப்பு தேவையான அளவு. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குங்க. ஒரு பாக்கெட் தான் போட்டேன், பத்தாது. காரமாக சாப்பிடுவோம், அதனால எக்ஸ்ட்ரா இன்னொரு பாக்கெட்டு. காரம் தேவையான அளவு. ஒரு 1/2 hour ஊறிச்சுன்னா கரெக்டாக வந்துடும். நான் வறுக்கிறப்ப உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.